வணக்கம், நான் உங்கள் ஆனந்தி ஆனந்தராஜ். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு தாத்தாவும் அவருடைய பேரனும் 2 பேருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தாத்தா சொல்கிறாரு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உணவை கொடுக்கறது இறைவன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பேரன் சொல்கிறான், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். 2 பேரும் ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்கவுங்க கருத்துலேருந்து 2 பேருமே பின்வாங்கலை. கடைசியாக அந்த பேரன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு முடிவுக்கு வரான். சரி தாத்தா, நான் நீங்கள் சொல்கிற கருத்தை சோதித்து அதுக்கான முடிவுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா, நீ அதுக்காக என்ன செய்ய போகிற அப்படின்னு அந்த தாத்தா கேட்குறாரு. ஒன்றும் இல்லை தாத்தா, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா ஒரு காடு, அந்த காட்டுக்கு நாளைக்கு காலையிலேயே நான் போயிடுறேன். அங்கே போய் எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக நான் உட்காந்துக்கிறேன். கடவுள் எனக்கு உணவு கொடுக்குறாரா இல்லையான்னு சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். சரிப்பா, உன் விருப்பம் அப்படின்னு அந்த தாத்தாவும் சொல்லிட்டார். மறுநாள் காலையில் பொழுது விடியுது. அந்த பேரன் இருக்கான் இல்லையா, அவன் கிளம்பி காட்டுக்கு போயிட்டான். போய் அமைதியாக உட்காந்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறான். அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது. சரி, இந்த மரத்தில் ஏறி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் ஏறி அந்த மரத்தில் ஒரு பகுதியில் உட்காந்துருக்கான். காலையில் சாப்பாட்டு நேரமும் வருது. சாப்பாடு கிடைக்கல, கடவுள் உணவை கொடுக்கவே இல்லை. அப்படியே போய்கிட்டே இருக்குது, நேரம் போய்கிட்டே இருக்குது. மதிய நேரமும் வந்துருச்சு. பசி வயிற்று கிள்ளுது. சுற்றும் முத்தும் பார்க்குறான், யாருமே வரல, சாப்பாடு கிடைக்கல. ரொம்ப சோர்வாக இருக்குது அவனுக்கு. இருந்தாலும் அமைதியாக உட்காந்துருக்கான். நிமிஷங்கள் போயிட்டே இருக்குது. மாலை நேரமும் வந்துருச்சு. இவனுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, உட்காரவே முடியலை. இருந்தாலும் தாத்தா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டான் இல்லையா, அதனால நம்ம இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கேயே கழிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு உட்காந்தே இருக்கான். அப்போது அந்த வழியாக சில பயணிகள் வராங்க. அங்கேருந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய பொருட்களை எல்லாம் அவன் உட்காந்துருக்கான்ல அந்த மரத்துக்கு கீழே அவங்களுடைய பொருட்களை இறக்கி வச்சுட்டு அவங்க சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து அங்கே வைக்கிறாங்க. விறகு வச்சு தீ மூட்டுறாங்க. ஒரு பாத்திரத்தை அந்த தீயில் வச்சு அதில் கடுகு, மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அடுப்புலேருந்து வர புகை, அந்த மிளகாயோட நெடி, இது எல்லாம் சேர்ந்து காற்றுல பறந்து போயிட்டுருக்கு. அந்த புகையை சுவாசித்ததுனால அந்த பேரர்காலில் அவனுக்கு பயங்கரமாக இருமுது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கீழே இருக்க பயணிகள் எல்லாம் அண்ணாந்து மேலே பார்க்குறாங்க. யாருப்பா அது, இருமுறை சத்தம் கேட்குதே அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த பையன் உட்காந்துருக்கான். ஏன்பா அங்கே உட்காந்துருக்க, இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவனும் இறங்கி வரான். அவங்க ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க, அன்பாக உபசரிக்கிறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு அவனுக்கு தேவையான உணவையும் கொடுக்குறாங்க. அவன் நல்லா திருப்தியாக சாப்பிட்றான். ரொம்ப அருமையாக இருக்குது. அன்றைக்கி இரவு பொழுதையும் அவன் அவங்க கூடவே கழிச்சிடுறான். மறுநாள் காலையில் கிளம்பி நடந்த விஷயத்த அவங்களுடைய தாத்தா கிட்ட சொல்கிறதுக்காக கிளம்பி வேக வேகமாக போகிறான். அவனுடைய தாத்தாவும் அவங்க வீட்டில் அவனோட வருகைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கார். அவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, வேக வேகமாக வரான். வந்து தாத்தா கிட்ட சொல்கிறான். தாத்தாவும் கேட்குறாரு, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு. உடனே சொல்கிறான், நீங்கள் சொன்னது சரிதான் தாத்தா, ஆனால் பாதி தான் உண்மை, பாதி பொய் அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா சொல்கிறேன், எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவன் சொல்கிறான், இல்லை தாத்தா, நீங்கள் சொன்னீங்க இறைவன் எல்லாருக்கும் உணவு கொடுக்குறான்னு, அது உண்மைதான். ஆனால் மீதி என்னென்னா, எனக்கு உணவு கிடச்சிச்சு, ஆனால் நான் இருமுனத்தினால தான் எனக்கு உணவு கிடச்சிச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான். இந்த தாத்தா சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, நீ உனக்கான முயற்சியை செஞ்சாதான்ப்பா உனக்கு உணவு கிடைக்கும், இறைவனே எல்லாத்தையும் கொடுப்பாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு அதை முடிக்கிறார். இந்த கதை அதோட முடியுது. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இறைவன் கொடுப்பாரு தான், எல்லாருக்குமே இறைவன் கொடுப்பாரு, எந்தவித சந்தேகமும் இல்லாமல் கொடுப்பாரு. ஆனால் அந்த இருமல் அளவுக்காவது நாம் முயற்சி செய்யணும். அப்போ தான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி.